இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா என்டேஞ்சர் பேர்ட்ஸ், அதாவது சாவர நிலைமையில் இருக்க பறவைகள். நிறைய பறவை இருக்குது, அதில் குறிப்பிட்டு 5 பறவை மட்டும் நாங்கள் சூஸ் பண்ணி இந்த வீடியோவில் நாங்கள் போடுறோம். இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பேர்டு வந்துட்டு ஆஃப்ரிக்கன் பென்குயின். எந்த கண்ட்ரியில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில். இந்த ஆஃப்ரிக்கன் பென்குயின் வந்துட்டு மினிமம் 10 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 27 இயர்ஸ். இந்த பேர்ட்ஸ் ஃபுல்லாகவே 19,000 பேர்ஸ் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்குது. சார்கர் ஃபால்கன். இந்த பறவை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹங்கேரி அண்ட் மங்கோலியாவில் இருக்குது. எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ். இதோட எண்ணிக்கை 8800 பறவைகள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்குது. பேனஸ் துராக்கோ. இந்த பறவை எந்த கண்ட்ரியில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேமரூன். எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ். இந்த பறவையோட மொத்த எண்ணிக்கை 10,000. இந்த பறவை நேம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. காக்கோ. எந்த கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா நியூ கேலிடோனியா. இந்த பறவை எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் மட்டும்தான். இந்த பறவையோட மொத்த எண்ணிக்கை 1000 தான், ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த பறவை நேம் சொல்கிறதோட ஃபஸ்ட்டு கண்ட்ரி சொல்லிடலாம். இந்தியா. இந்த பறவை நேம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அவுலெட். எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 113 வருஷம். இதோட எண்ணிக்கை இறந்துடுச்சு. பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமை அது இதுன்னு போய்ட்டு ஃபாலோ பண்ணுறேங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.